ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு வேணிஸ் குக் புக். நம்ம வெள்ளைச்சீடை எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு பதப்படுத்திய அரிசி மாவு 1 கப் எடுத்து நல்லா செவக்க வறுக்கலாம். உப்பு சீடைக்கு கோலமா பதத்தில் வறுப்போம். இதுக்கு நல்லா செவக்கவே நல்லா வாசனை வர நல்லா வறுத்துட்டு சூடு ஆறட்டு கொஞ்ச நேரம். அதுக்குள்ளே வாணலியில் கொஞ்சமாக தண்ணி விட்டு 1க்கு 3/4 கப் வெல்லம் அளவு கரெக்டாக இருக்கும். வெல்லம் நிறைய ஆச்சுன்னா எண்ணெயில் போட்டோடனே அலண்டு போயிடும், பிஞ்சு வந்துடும். அதனால் வெல்லத்தை பார்த்து சேருங்க. 1க்கு 3/4 கப் அளவு சரியாக இருக்கும். அது நல்லா தண்ணியில் கரைஞ்ச உடனே கல்மண் போக நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டிட்டு அந்த அரிசி மாவு வறுத்துருக்கோம்ல, அதில் ஏலக்காய் 1 ஸ்பூன் போட்டு இந்த வெள்ளை கரைசலையும் விட்டு கலரலாம். வெண்ணெய் இல்லாட்டி நெய் 1 ஸ்பூன் விட்டு நல்லா பிசைஞ்சு ஆற விடலாம். நல்லா 1 ஹவர் ஊறட்டும். உங்களுக்கு பிடிச்சின்னா தேங்காயை கூட பல்லாக கீத்தி போட்டுக்கலாம். இல்லைனா தேங்காய் துருவலும் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். எள்ளு 1 ஸ்பூன் எல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஒரு 1 ஹவர் ஊற விட்டுறலாம் நல்லா. அதுக்கப்புறமா 3 விரலால் எடுத்து நல்லா உப்பு சீடை மாதிரி இல்லாமல் கொஞ்சம் பெரிய சைஸில் நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். உப்பு சீடையோட கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும். எண்ணெயும் நிறைய வைக்க வேண்டாம். இதுக்கு 5 4ன்னு போட்டு பொரிச்சா போதும். நிறைய போட்டிங்கன்னா கலர் எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும், பிஞ்சிடும். அதனால் வெல்லம் போட்டதுனால எண்ணெயில் போட்டோன்னே இலகிக்கும். அதனால் நிறைய போடாமல் ஒரு 5 6 போட்டு கொஞ்சமாக எண்ணெயை வச்சு அடுப்பை எண்ணெய் காஞ்ச உடனே மீடியம் ஃப்ளேம்லேயோ லோ ஃப்ளேம்லேயோ நிதானமாக வச்சு பொரிக்கணும். நிதானமாக பார்த்து திருப்பணும், உடனே திருப்பாதீங்க. நிதானமாக பார்த்து திருப்பணும், இல்லாட்டி பிஞ்சு அலண்டுரும். வெல்லம் பதமும் கரெக்டாக இருந்ததுன்னா பிஞ்சே போகாது, கரெக்டான ஷேப்பில் வரும். இந்த மாதிரி எண்ணெய் குறைவாக வச்சு 2 சைடும் நல்லா செவக்க வந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். எடுக்கும்போது சவுக்குன்னு தான் இருக்கும். என்னடா சவுண்டு வரலையேன்னு கவலைப்பட வேண்டாம். ஆற ஆற நல்லா கரகரன்னு ஆகிடும். ரொம்ப சுவையாக இருக்கும். இது வெண்ணெய் இல்லாட்டி நெய் தொட்டுன்னு தான் அந்த உருண்டையும் பிடிக்கணும் வெள்ளைச்செடிக்கு. அது மாதிரி நெய்யோ வெண்ணெயோ சேர்த்து பண்ணோன்னா மாவு பிசையும் போது சுவையும் டேஸ்ட்டாக இருக்கும். பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது சொல்லுங்கள்.